ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் காஃப் கோல்டு இதுக்காக ஒரு சூப்பரான கஷாயம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸி தான் இது. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கஷாயத்துக்கு பேர் வெத்தலை கஷாயம் அப்படின்னு சொல்லுவா. எங்கள் பாட்டி குழந்தையில எங்களுக்கு பண்ணி தருவா. சில நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டினதுக்கப்புறமா காலங்காலத்தில் அடி வயிற்றில் இந்த கஷாயத்தை கொடுப்பா. குடித்ததுக்கப்புறமா உடனே நம்ம நார்மல் வாட்டர்லாம் குடிக்கக்கூடாது. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து தான் நம்ம நார்மல் வாட்டராக இருந்தாலும் சரி, வெந்நீராக இருந்தாலும் குடிக்கணும். டைரெக்டாக அடி வயிற்றில் இந்த கஷாயத்தை குடிச்சிடணும். வெத்தலை கஷாயம் இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெத்தலை கஷாயத்துக்கு தேவையான சாமான்கள்: ஜீரகம், மிளகு, ஓமம், இஞ்சி துண்டு 3-4 தோலை நீக்கின்ட்டு சின்ன பீஸாக நறுக்கிக்கோங்க. இதே மாதிரி எடுத்துக்கோங்க. ப்ரௌன் சுகர் இல்லைன்னா வெள்ளைத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், வெத்தலை 2 நல்லா அலம்பி தொடச்சி எடுத்துக்கணும். மஞ்சள் பொடி 1 டீஸ்பூன், துளசி பொடி கொஞ்சம் எடுத்துக்கணும். இந்த கஷாயத்துக்கு நீங்கள் ஓமத்தையும் போட்டுக்கலாம். கற்பூரவள்ளி இலையையும் பறித்து அதையும் இதேமாரி சின்னதாக கட் பண்ணி இந்த கஷாயத்தில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். தண்ணி 4-5 கப்பு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு எவர் சில்வர் பாத்திரத்தில் 4-5 கப்பு வாட்டர் விட்டுக்கிறேன். இப்போ இந்த ஜலத்தில் மஞ்சள் பொடி, அடுத்தது துளசி பொடி 2ஐயும் போட்டு கலக்கிக்கிறேன். இப்போது வெத்தலையை சின்ன பீஸாக நறுக்கி அதையும் இதில் போட்டு கலந்துக்கிறேன். இப்போ என்ன பண்ணணுன்னா, ஜீரகம், ஓமம், மிளகு, இஞ்சி இதெல்லாத்தையும் இந்த உரக்கல்லோ இல்லை அம்மியிலையோ நன்னா நசுக்கி இடிச்சுன்ட்டு அதை தண்ணியில் போட்டு கொதிக்க விடணும். இப்போ ஃபஸ்ட்டு இஞ்சி துண்டை போட்டு நசுக்கி எடுத்துக்கிறேன். இஞ்சி இப்போ நசுக்கியாச்சு. இப்போது ஜீரகம், ஓமம், மிளகு இதையும் இதில் போட்டு நன்னா நசுக்கி எடுத்துக்கிறேன். கஷாயத்துக்கு மிக்சியிலையும் நீங்கள் அரைச்சிக்கலாம். உங்களுக்கோ குழந்தைகளுக்கோ இருமல் ஜாஸ்தியாக இருந்ததுனாக்க இஞ்சியை ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. தும்மல், மூக்கு ஒழுகிற மாரி இருந்து சளி ஜாஸ்தியாக இருந்ததுனாக்க துளசி பொடியை ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. அதாவது 1 டீஸ்பூன் போடுற இடத்துல 1 டேபிள் ஸ்பூனாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த நசுக்கின விழுதை தண்ணியில் போட்டு கலந்துக்கிறேன். நன்னா அப்படி கரண்டியால் 2 தடவை கலந்து விடுங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சு நன்னா கொதிக்க விடணும். இந்த கஷாயத்தை கொஞ்சம் சூடாகவே குடிங்கோ. சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் வெள்ளைத்தூளோ பனங்கல்கண்டோ சர்க்கரையோ போட்டு கொஞ்சம் ஆற்றி வெதன்னு கொடுங்கோ. குழந்தைகளுக்கு இந்த வெயில் காலத்தில் வேர்வை சளி பிடிச்சாலும் இந்த கஷாயத்தை கொடுக்கலாம். 2 தடவை கொடுங்கோ. இதை கஷாயம் இதே மாதிரி நல்லா கொதிக்கணும். 5 டம்ளராக இருந்த வாட்டர் 2 டம்ளராக மாறுற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்கோ. கஷாயம் இப்போ நல்லா கொதிச்சிருது. அதாவது தண்ணி கொதித்து இப்போ இந்த கஷாய கலருக்கு வந்துடுது. 3 தடவை இதை நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். காலம்பரை 1 தடவை, மத்தியானம் 1 தடவை, நைட்டு 1 தடவை. கொதிச்சதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுருங்கோ. அதுக்கப்புறமா இதை வடிகட்டிட்டு சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனா கொஞ்சம் வெள்ளைத்தூளோ இல்லை ப்ரௌன் சுகரோ போட்டு கொடுங்கோ. நம்மெல்லாம் சர்க்கரை சேர்த்துக்காதையே டைரெக்டாக குடிக்கலாம். நீங்களும் இந்த வெத்தலை கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கோ. உங்கள் அதுலேயும் சின்ன குழந்தைகள் இருந்தாக்க, அதாவது 2 வயசு 3 வயசு குழந்தைகள்னாக்க ஒரு பாலடை போட்டினா போகிறோம். அதாவது நம்ம பாலடைன்னு வச்சுருப்போம்ல, இதே மாதிரி இதால் ஒரே 1 தடவை நீங்கள் போட்டினா போகிறோம். காலம்பரை 1 தடவை, ஈவினிங் 1 தடவை கொடுங்க. டக்குன்னு சளியெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். உங்ககிட்ட பாலடை இல்லைனாக்க மருந்து சிறப்போட வர இந்த மருந்து கப்பால் 5 ml கொடுக்கலாம். இந்த கஷாயத்தை குடித்த உடனே கொஞ்சம் வேர்த்து கொட்டுற மாதிரி இருக்கும். நல்ல சூடாகவே குடிங்க இந்த கஷாயத்தை. இறுகின சளியெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சி வெளியில் வர ஆரம்பிச்சிடும். பெரியவாள்லாம் சர்க்கரை போட்டுக்காமல் டைரெக்டாகவே இதை குடிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். மழை காலத்துலேயும் இந்த கஷாயத்தை நீங்கள் போட்டு குடிக்கலாம். தீபாவளி சமயத்துலேயும் இந்த கஷாயத்தை போட்டு குடிக்கலாம். அதாவது நிறைய ஆயில் பலகாரம்லாம் சாப்பிட்டு நம்ம கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரி பாரமாக இருந்ததுனாலும் அப்போவும் இந்த கஷாயம் உங்களுக்கு நல்ல எஃபெக்டை கொடுக்கும். கஷாயம் இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி லைட் கலராக வந்த உடனே திருப்பி நம்ம புதுசாக கஷாயம் போட்டுக்கணும். ஏன்னா இந்த கஷாயத்தில் இனிமேல் எஃபெக்ட் இருக்காது. நீங்களும் இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கோ. உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்க. சளி இரும்பலை விரட்டும் வெத்தலை கஷாயம் ரெடி.